ஹலோ வியூவர்ஸ், வெல்கம். இப்போ பனிக்காலம் எப்பயுமே சில பேருக்கு இந்த கோல்டு, சளி, இருமல், தும்மல் இதெல்லாம் நுரையீரலுக்கு ஒரு நல்ல அறிகுறி. எல்லாம் பயப்படுறாங்க. ஒரு வாரத்துக்கு மேலே இருமல் தும்மல் தான் டாக்டர் போகணும். அது இயற்கை. இப்போ சீசன் மாறும்போது வரும். பயப்பட தேவையில்ல. அது கெட்ட கிருமிகளை லங்ஸ் வெளியே தும்மி இருமி சளி மூலம் வெளியே அனுப்புது. அவ்வளோதான், தட்ஸ் ஆல். உடனே நான்லாம் இப்போ போகிறதே இல்லை 2 வருஷமாக. ஒரு வாரத்தில் அதான் சரியாயிடுது. நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தொண்டை, வாய், மூச்சுக்குழி இதெல்லாம் க்ளீன் பண்ணுறது எப்படி, மூக்கு, தொண்டை, மேல் நுரையீரல் பகுதி எப்படி க்ளீன் பண்ணுறதுனா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எல்லாமே பண்ணுங்கள். அதுமாதிரி கண்டிப்பாக சுடுதண்ணி யூஸ் பண்ணுங்கள். இஞ்சி, மிளகு, லெமன் போட்டு காலைல ஒரு சுடுதண்ணில் ஒரு இது குடிங்க. கண்டிப்பாக நான் இதாக ஃபீல் பண்ணுறேன். நல்லா இருக்கு. 2 வருஷமாக தான் பண்ணுவேன். இந்த கொரோனா காலத்துலேருந்து சளி பிடிக்க தும்முடு வரக்கூடாதுன்னா நல்லா மூச்சை ஒரு 28 முறை நல்லா கழுத்து அண்ணாந்து, இது ஒரு 28, சாரி. அப்புறம் ஒரு மூக்கு அடிச்சுட்டு மாற்றி இந்த மாதிரி செகண்ட் டெக்னிக் 28. அப்புறம் நல்லா வாயை திறந்து அடித்தொண்டையிலேருந்து கிருமிகளை தொண்டையில் போய் தங்கி தான் அப்புறம் உள்ளார போகும். அலர்ஜி ஆகும் லங்ஸு. அது நல்லா அண்ணாந்து மூச்சு எடுத்து வரலாம். ஓப்பனாகி த்ரோட்டை வெளியே இருக்கும். எப்படின்னா இப்படி பண்ணும்போது தொண்டையில் எதுவுமே வராது. இப்போ நல்லா இருக்குது. முதல்ல கொரட்டையும் கூட வராது. இந்த கிருமிகள் அப்போலாம் வெளியே வரும் தொண்டையிலேருந்து. இது 28 டைம்ஸ். இது 3 டெய்லி பண்ணுங்கள். கண்டிப்பாக மாத்திரலாம் தேவையே இல்லை. உண்மை தான். சரிங்களா? விட்டமின் சி அதிகமாக எடுத்துங்க. இந்த லெமன், ஆரஞ்சு, இஞ்சி ரொம்ப நல்லது. எதிர்ப்பு சக்தி, மிளகு, இது ஓகேங்களா? இதுதான் மெயின். தட்ஸ் ஆல். எல்லாத்துக்கும் டேப்லெட் போட்டால் ஆன்டிபயோட்டிக்லாம் தேவையில்லாமல் எடுக்கக்கூடாது. அப்புறம் சின்ன நோய் கூட ஆன்டிபயோட்டிக் அதிகமாக போட்டால் கூட உடம்பு கேட்காது. அதனால் தேவையில்லாமல் ஆன்டிபயோட்டிக் போடக்கூடாது. அதான் ஒரு விழிப்புணர்வு. சரிங்களா? டாக்டர் கன்சல்ட்லாம் போடாதீங்க. பட் இயற்கையாக சரி பண்ணுவோம். சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒரு புல் வளர்க்குறது. டெய்லி இந்த பக்கம் தான் ஜாக்கிங் வருவேன். ஓகே, தட்ஸ் ஆல். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருமல் தும்பல் பயப்படாமல் எப்படி நம்மளே சரி பண்ணிக்கிறது. ஒரு வாரம் இருக்கலாம். அதுக்கு மேலே தேவையான டாக்டர் இருப்பாங்க. நீங்களே சரி பண்ணிக்கணும். அது கெட்ட கிருமி உள்ளார விடாமல் வெளியே அனுப்புது. தும்மல், இருமல், சளி மூலம். அவ்வளோதான், தட்ஸ் ஆல். இந்த கான்செப்ட் எல்லாத்துக்கும் புரியணும். ஓகே, தேங்க்யூ வெரி மச். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் எல்லாத்துக்கும்.